வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா PMV அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து கடந்த வருஷம் வந்து ஒரு பட்ஜெட் விலையில் ஒரு மைக்ரோ காரை வந்து இந்தியாவில் வந்து லான்ச் பண்ணாங்க. இந்த காரினுடைய டெலிவரி வந்து 2023 மிடில் வந்து ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பஜாஜ் கியூட் கார் மாதிரியே வந்திருக்கு. ஒரு நானோவுக்கு மாற்றாக இந்த காரை வந்து நம்ம வந்து சொல்லலாம். இப்போ இந்த காரில் இருக்கக்கூடிய ஸ்பெக்கு விலை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்ப்போம். இது வந்து ஒரு 2 பேர் போகிற மாதிரியான ஒரு கார் டைப்பில் இருந்தாலும் குவாட்ரி சைக்கிள் அந்த கேட்டகரியில் தான் இது வந்து வரும். முன்னாடி வந்து டிரைவர் உட்காந்துருப்பார் அப்படின்னா அவருக்கு பின்னாடி இன்னொருத்தர் வந்து உட்காரலாம். 4 டோர் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து 2 பேசஞ்சரும் லெஃப்ட் சைடும் வந்து ஏறலாம், ரைட் சைடிலும் வந்து ஏறலாம். போத் சைடில் வந்து ஏறுற மாதிரி வந்து 4 டோர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 48 வோல்ட் லித்தியம் அயன் பேட்டரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. 15 ஆம்ஸ் சாக்கெட்லேயே நம்ம வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 4 ஹவர்ஸ் ஃபுல் சார்ஜ் ஆவதற்கு டைம் எடுத்துக்கும்னு சொல்லியிருக்காங்க. ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் 3 ரேஞ்சில் கிடைக்குது. 120 கிலோமீட்டர் போகிற மாதிரி, 160 கிலோமீட்டர் போகிற மாதிரி, 200 கிலோமீட்டர் போகிற மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். பவர் பார்த்தீங்கன்னா 13 ஹார்ஸ் பவரையும் 50 நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் வந்து கொடுக்குது. ஃப்ரண்ட் வீலுக்கு தான் பவர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் வீல் டிரைவு IP67 ரேட்டிங். 0லேருந்து 40 கிலோமீட்டர் வேகத்தை 5 செகண்ட்ஸில் நம்மளால் ரீச் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. டாப் ஸ்பீடும் நல்லாவே போகுதுங்க. 70 கிலோமீட்டர் வரைக்கும் வேகமாக வந்து போக முடியும். டைமென்ஷன்ஸ் வச்சு பார்க்குறப்ப பஜாஜ் கியூட் காரை விட இது வந்து கொஞ்சம் ஒரு சில பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே அதிகமாக தான் வந்து இருக்குது. டிசைனும் வந்து நல்ல ஒரு சூப்பரான டிசைனாக வந்து கொடுத்துருக்காங்க. பிளாங்கட் ஆஃப் கிரில் டிசைன் வந்து முன்புறத்தில் வருது. LED டே டைம் ரன்னிங் லைட்டும் வந்து சேர்ந்து தான் வந்து வருது. 2 ரவுண்டு ஹெட்லாம்ப் கொடுத்துருக்காங்க. விண்ட்ஸ்க்ரீன் வைப்பர் வந்து கொடுத்துருக்காங்க. பின்புறத்தை பொறுத்த வரைக்கும் LED லைட்டு பார் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி சர்க்குலர் ஆக்சிலரி லேம்ப்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க பம்பரில். இதே மாதிரி சிங்கிள் டுவல் டோன் கலர் ஆப்ஷன்ஸில் இந்த கார் வந்து விற்பனையில் வந்து கிடைக்குது. LCD டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி வந்து டிஜிட்டல் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டமும் வந்து இருக்குது. ஆன்போர்டு நேவிகேஷன், ஸ்மார்ட் ஃபோன் கனெக்டிவிட்டி இது எல்லாமே வருது. டேஷ்போர்டில் வந்து நிறையா ஸ்விட்ச் கியர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மல்டிபிள் டிரைவிங் மோட்ஸ் வந்து வருது. ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் இருக்குது. சிங்கிள் பெடல் டிரைவிங்கும் வந்து இருக்குது. ரிமோட் பார்க்கிங் அசிஸ்ட் இருக்குது. க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது. ஃபாலோ மீ ஹோம் லைட்ஸ் வந்து இருக்குது. ஸோ டிசைன் வைஸும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார் வந்து பார்க்க சூப்பராக வந்து இருக்குது. ஒரு 2 பேர் வந்து பைக்கில் போகிறதுக்கு பதிலாக இந்த காரில் போனோம் அப்படின்னா ஒரு சேஃபாக வந்து நம்ம வந்து ட்ராவல் பண்ண முடியும். மழை வெயில் இந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு, டிராஃபிக் நிறைந்த இடங்களில் ஓட்டுறதுக்கு இந்த கார் வந்து ஏற்ற ஒன்றா இருக்குங்க. ஆல்ரெடியே வந்து ப்ரீ புக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 2000 ரூபா கொடுத்து ப்ரீ புக் வந்து பண்ணிக்கலாம். இப்போ இந்த காரோட விலை பார்த்தீங்கன்னா 4,79,000 ரூபாய் ப்ரைஸில் வந்து இந்த கார் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வருஷத்தோட மிட்டிலேருந்து இந்த காரினுடைய டெலிவரி வந்து ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நன்றி.